ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம Hatchimal eggs ஓப்பன் பண்ண போகிறோம். இதை பிரித்து இந்த எக்ஸ்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்க போகிறோம். அதை எப்படி வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணுறதுன்னா, இந்த ஹார்ட்டை வந்துட்டு ரப் பண்ணிங்கன்னா அது லைட்டாக சாஃப்ட் ஆகும். அந்த இடத்துல அப்படியே உடச்சி குட்டி குட்டியாக உடச்சி நம்ம அதுக்குள்ளே டாய்ஸ் எடுக்கணும். இப்போ வந்துட்டு முதல்ல இந்த கவரை பிரிக்கலாம். இங்கே வந்துட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. இங்கே பாருங்க, இங்கே நான் சொல்லி கொடுத்தது தான் போட்டிருக்கு, தெரியுதா? மொல்லமாக நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு தெரியுதா? இப்போதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ஓபன் பண்றேன் இந்த Hatchimal eggs. அதான் கேக்குது. ஓகே, இப்போ வந்துட்டு 2 எக்கையும் நான் இதுலேருந்து எடுத்துட்டேன். இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு ஒரு நெஸ்ட் கிடச்சி, ஒரு எக்கை வந்துட்டு நெஸ்ட்டில் வச்சிடலாம். ஓகே, இப்போ வந்துட்டு இந்த எக்கோட ஹார்ட்டை ரப் பண்ண போகிறேன். ஓகே, நல்லா இப்படி அமுத்துங்க. வாவ் வாவ், இப்படி நல்லா ட்ரை பண்ண வந்துருச்சு. ஏதோ பார்க்க முடியுது என்னால. அப்படி இது உண்மைதான் போல இருக்கு. ஓ வாவ், இங்க பாருங்க, ஒரு அழகான குட்டி மங்கி. இதுக்கு ஒரு ஃபெதர்ஸ் இருக்கு. வா, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. அழகா இருக்குல்ல? ஓகே, இப்போ வந்துட்டு இதை ஒரு சைடா வச்சிடலாம். ஓகே, இப்போ அடுத்த எகையும் ஓகே, இப்போ இதை கிராக் பண்ண ஆரம்பிக்கலாம். வாவ், ஏதோ ஒரு ஹேர் தெரியுது. ஓகே, நான் நினைக்கிறேன் இது ஹார்ஸ்னு. ஆமா ஆமா. வாவ், ரொம்ப கியூட்டா இருக்கு. ஓ, கியூட்டா இருக்கு. ஓகே, இப்போ உங்க நெஸ்ட் எடுத்து ஷோகேஸ்க்குள்ள வச்சுட்டு இது ரெண்டையும் இதுக்குள்ள போட்டு வச்சுக்கோங்க. எப்படி அழகா இருக்கு. பாய் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோல உங்களை பார்க்கலாம்.